காய்ஸ், இன்னைக்கான வீடியோ நம்ம பார்க்க போகிறது வேறு மாதிரி ஒரு வீடியோ. அப்போ பார்த்தீங்கன்னா நான் அமேசானில் பார்த்தீங்கன்னா இந்த நர்ஃப் கன் வாங்கியிருந்தேன். இதில் நம்ம பார்த்தீங்கன்னா அதில் அந்த அந்த மேனுவலில் பார்த்தீங்கன்னா வெறும் 10 புல்லட் தான் ஏற்ற முடியும்னு சொன்னாங்க. ஆனால் நான் இதில் 11 புல்லட் ஏற்றிருக்கேன். பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஓகேல கைஸ், நம்ம இது சுட்டு காமிக்கிறேன். இதில் 20 புல்லட் கொடுத்துருப்பாங்க. இப்போ 10 புல்லட் 11 புல்லட் சுட்டாச்சு. இனியும் மிச்சம் 9 புல்லட் இருக்கும். இவ்வளோதான். இது ஒரு சின்ன வீடியோ தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா கைஸ், இந்த பட்டன் இருக்குல்ல கைஸ், இந்த பட்டனும் சேர்த்து அழுத்தினா தான் சுட முடியும். இல்லைன்னா சும்மா இதை அழுத்த முடியாது. அப்புறம் இதை கழட்டணுன்னா இந்த இடத்துல ஒரு பட்டன் இருக்கும், அதை அமுத்திட்டு தான் கழட்ட முடியும். பார்த்தீங்கன்னா இங்கே பேட்ரி போட்டால் தான் இது ஒர்க் ஆகும் கைஸ். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இப்படி இழுத்துட்டு இப்படி கீழே இழுத்தீங்கன்னா கைஸ் கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 3 வயசுக்கு மேலே தான் எல்லாருமே யூஸ் பண்ணணும். இந்த இடத்துல புல்லட் ஸ்டக் ஆகிடுச்சுன்னா நீங்கள் எடுத்து மாற்றிக்கலாம். பார்த்தீங்கன்னா இங்கே தான் பேட்ரி போடணும். இப்போ நான் அதில் டியூராசெல் பேட்ரி தான் போட்டிருக்கேன். நான் உங்களுக்கு டியூராசெல்